பரிசுத்தமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்கள் நிமித்தம் காயப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிற தேவனே, இன்றும் குடிப்பழக்கம் என்னும் அடிமைத்தன கட்டிலிருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்கப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளை வெளிச்சமாக்கும் தேவனே, இன்றும் குடிப்பழக்கம் என்னும் அடிமைத்தன இருளை மாற்றி போட்டு அவர்கள் வாழ்க்கையில் பரிசுத்தம் என்னும் வெளிச்சத்தை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடிபோதை என்னும் பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி விடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் இன்று குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கும் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் மெய்யான விடுதலையை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான் என்ற வார்த்தையின்படி இன்றும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிற ஜனங்களை நீர் கிறிஸ்துவுக்குள்ளாக மாற்றி புது சிருஷ்டியாக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கள்ள காரியத்திற்கு தூரமாய் இருப்பாயாக என்றவரே, இன்றும் குடிப்பழக்கம் என்னும் கள்ள காரியத்திற்கு ஜனங்களை உமது கிருபையால் தூரப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையை கொடுத்து புதிய இருதயத்தை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடி என்னும் அடிமைத்தனத்தின் நுகத்தடியிலிருந்து விடுதலை கொடுத்து சுவாதீன நிலைமையில் நிலை கொண்டிருக்க கிருபை செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த தேவனே, இன்றும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்க வல்லவராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையினால் கட்டப்பட்டிருந்தவர்களை விடுவித்தவரே, இன்றும் பிசாசினால் குடிப்பழக்கம் என்னும் கட்டினால் கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளை இரட்சிக்க இந்த உலகத்திற்கு வந்த தேவனே, இன்றும் குடிப்பழக்கம் என்னும் பாவத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் இரட்சிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு அதிபதியின் வேலைக்காரனை உமது வார்த்தையை அனுப்பி சுகமாக்கினவரே, இன்றும் குடிப்பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையினால் விடுவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினவரே, இன்றும் குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலையை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை காண செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி உனக்கு மறு உத்தரவு அருள்வார் என்ற வார்த்தையின்படி குடிப்பழக்கத்திற்கு அடிமையாயிருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் அழுது கொண்டிருக்கும் அவர்கள் குடும்பத்தினரின் சத்தத்தை கேட்டு நீர் மறு உத்தரவு கொடுக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று வாக்கு பண்ணின தேவனே, இன்றும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலையை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் புதிதாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று போதித்தவரே, இன்றும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கும் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து முற்றிலும் விடுதலையாக்கி பரிசுத்தப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்றவரே, இன்றும் எங்கள் தேசத்தில் குடிப்பழக்கத்தினால் அழிந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் ரட்சித்து நீதிமான்களாக்கி அவர்களுக்கு ஒரு கேடும் வராமல் பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றினின்று தூக்கி எடுப்பவரே, இன்றும் குடிப்பழக்கம் என்னும் உளையான சேற்றில் அமிழ்ந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய அன்பின் தயவால் தூக்கி எடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி விடுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை மரண வாசல்களிலிருந்து தூக்கி விடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
குடிப்பழக்கம் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை கொடுத்து அவர்களின் பாவங்களை மன்னிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் மீறுதல்களை மன்னிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் அக்கிரமங்களை எண்ணாதிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர்களின் பாவங்களை நீர் விலக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களின் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையினால் அவர்கள் வாயை திருப்தியாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கும் புதுப்பாட்டை அவர்களின் வாயில் நீர் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சண்ய பாடல்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பவர்களின் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரின் புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாக மாற்றப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நேரத்தில் உமது அருகாமையில் சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் ஒருவனுக்கு பாவத்தை மன்னித்து நித்திய ஜீவனை அருளின தேவனே, இன்றும் குடிப்பழக்கத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலையை கொடுத்து அவர்கள் பாவத்தை மன்னித்து நித்திய ஜீவனை அருளுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு தங்களுக்கென்று நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட பலன் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்ற வார்த்தையின்படி இன்றும் ஒவ்வொருவரின் வீட்டிலும் இரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை கேட்க செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.